வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனல் இன்ஃபோ மோட்டோ தமிழ். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம டிராக்டர் எங்கே பார்க்க வந்திருக்கோம்னா NN ஆட்டோ கன்சல்ட்டிங்க்கு. இந்த ஆஃபீஸோட அட்ரஸ் பார்த்திங்கன்னா காவக்காடு, செஞ்சி, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட், செஞ்சி டு திண்டிவனம் சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த ஆஃபீஸோட மொபைல் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணி பேசுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற டிராக்டர் sonalika RX47. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்திங்கன்னா 2012. இந்த டிராக்டரோட HP பார்த்திங்கன்னா 50 HP வருங்க. இந்த டிராக்டரில் கம்ப்ரஸர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ரஸரோட கண்டிஷன் பார்த்திங்கன்னா நல்ல நியூ கண்டிஷனில் இருக்குங்க. ஃபுல் செட்டாக இதனோட விலை பார்த்திங்கன்னா 3,50,000 சொல்கிறாங்க. விலை குறைத்து கொடுக்குறன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.